ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், கோபிநாத். ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5.1 மேனுவல் ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த நம்ம சப்ஸ்கிரைபர், அவருக்காக தான் அசம்பிள் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 6 inch ஸ்பீக்கர் 5 ஒரு சோனி எக்ஸ்ப்ளோடு 12 inch சப்வூஃபரை யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தார். ஸோ அவருக்காக தான் இந்த ஆம்பிளிஃபையர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் வந்து இந்த பேனல் தான் கேட்டிருந்தாப்படி, அதே மாதிரி பகாரியால் ஒயிட் டிஸ்பிளே கேட்டிருந்தாப்படி, 2 VE மீட்டர் வர மாதிரி கேட்டிருந்தாப்படி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேனல் ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா USB ஆக்ஸு டிவி, இது வந்து AC3 வந்து லைட் ஆன் ஆஃப்காக கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேஸு ட்ரிபிள், ஃப்ரண்ட்டு சென்ட்ரு சரவுண்டு சப்பு மாஸ்டர் இந்த பக்கம். ஸோ இன்டீரியர் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்துருவோம். ஸோ இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா 24/0/24 10 ஆம்பியரில் HD ட்ரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கோம், பியூர் காப்பர். ஸோ பவர் சப்ளை ரெக்டிஃபிகேஷனுக்காக 4 கேன் யூஸ் பண்ணியிருக்கோம் 10,050. ஸோ ஒரு 6 channel ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன், அசோக் பிராண்டில் வந்து 4TR யூஸ் பண்ணியிருக்கோம், 4 டிரான்சிஸ்டர் மோனோ யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 5 channelக்காக IRF 150 மேக்ஸிமில் யூஸ் பண்ணியிருக்கோம். 2 DC to DC பக் கன்வெர்ட்டர், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லைட்டுக்கும், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சிங் போர்டுக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது யூஸ் பண்ணிக்கிற ப்ரோலாஜிக்னு வந்து பார்த்திங்கன்னா வசந்தோட V3 ப்ரோலாஜிக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வசந்தில் ஈஸி சுவிட்சிங் போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்தது வசந்தில் வந்து HD ஃபில்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டமர் வந்து டால்பி டிகோடர் ஃபியூச்சரில் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கனெக்டர் இதெல்லாம் வந்து எடுத்து விட்ருக்கோம். ஜஸ்ட்டு ப்ளக்இன் ப்ளே பண்ணால் போதும், அவ்வளோதான். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட இன்டீரியர். அவர் வந்து பார்த்திங்கன்னா 6 inch தான் வச்சுருக்கேன்னாரு. ஸோ இதுவே போதுமானது. அதே மாதிரி 12 inch சோனி வச்சுருக்கேன்னாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆம்ப் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஆடியோ டெஸ்ட் வந்து பார்த்துருவோம். ரொம்ப நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆம்ப் உங்களுக்கு தேவைனாலும் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பேனல் நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ அந்த டிசைன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஆம்ப் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்போட ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 11,800 வருங்க. ஃபோன் பண்ணி கேட்க வேண்டாம், இதுலேயே நான் சொல்லிடுறேன். என்னோடய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11,800, 11,800 ரூபாய். இதுதான் இதனோட ப்ரைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.